சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே ஏற்பட்ட தீ விபத்தில் 5 ஏக்கர் பரப்பளவிலான கரும்பு தோட்டம் எரிந்து சாம்பலானது. நாட்டாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த முத்து என்பவர் தமது தோட்டத்தில் கரும்பு பயிரிட்டிருந்தார். இந்த நிலையில் அவரது தோட்டத்திற்கு அருகேயுள்ள தனியார் பணிமனையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ அருகேயுள்ள முத்துவின் கரும்பு தோட்டத்திற்கும் பரவியது. இதனால் கரும்பு தோட்டம் பற்றி எரிந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் 5 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக முத்து தெரிவித்திருக்கிறார். காவல் பணியில் உழைக்க வரும் பெண்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். உலக மகளிர் தினத்தையொட்டி காவல்துறை சார்பில் சென்னையில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற அவர் ஏழ்மை நிலையிலுள்ள 2ஆம் நிலை காவலர்களின் குடும்ப பெண்களுக்கான பிங்க் ஆட்டோக்கள் வழங்கினார். மேலும் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றிய மகளிர் காவலர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எந்த இடத்தில் பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதோ அவர்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கூறினார். வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் தரமற்ற சாலை அமைப்பதை ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் நிலோஃபர் கபில் ஒப்பந்ததாரர் மற்றும் நகராட்சி அலுவலரை கண்டித்தார். வாணியம்பாடி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளிலும் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை வசதி மற்றும் கால்வாய் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் தரமற்ற முறையில் அமைத்து வருவதை கண்டறிந்த அமைச்சர் நிலோஃபர் கபில் அப்பகுதியில் தரமான சாலையை அமைக்க உத்தரவிட்டார். மேலும் இப்பணியை மேற்கொண்ட ஒப்பந்ததாரர் ஷபீர் மற்றும் நகராட்சி உதவி செயற்பொறியாளர் சம்பத்குமார் ஆகிய இருவரையும் கடுமையாக கண்டித்தார். சென்னையை அடுத்த கீழம்பாக்கத்தில் கொத்தடிமைகளாக இருந்த 31 பேரை வருவாய்த்துறையினர் மீட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் கலவை அடுத்த அத்தியானம் கிராமத்தைச் சேர்ந்த இருளர் இன மக்கள் சென்னை கீழம்பாக்கத்தில் ஜெயபால் என்பவரின் மரம் அறுக்கும் ஆலையில் குடும்பத்திற்கு தலா 10,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு 3 ஆண்டுகளாக வேலை பார்த்து வருவதாக புகார் வந்துள்ளது. இதனையடுத்து செங்கல்பட்டு வட்டாட்சியர் ஆய்வு மேற்கொண்டு அங்கு கொத்தடிமைகளாக இருந்த 31 பேரையும் மீட்டுள்ளனர். வேலூர் மாவட்டம் சேவூர் கிராமத்தின் விவசாய நிலத்தில் பதுக்கி வைத்திருந்த 1.5 டன் செம்மர கட்டைகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். டேண்டா என்பவர் விவசாய நிலத்தை குத்தகை எடுத்து மாட்டு தீவனத்தை பயிர் செய்து வருகிறார். இவருடைய விவசாய நிலத்தில் மர்ம நபர்கள் 1.5 டன் செம்மர கட்டைகளை பதுக்கி வைத்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த வேண்டா உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர் அருண்குமாரிடம் தகவல் அளித்திருக்கிறார். தொடர்ந்து அங்கு வந்த வருவாய் ஆய்வாளர் மற்றும் வனத்துறையினர் செம்மரக்கட்டைகளை பறிமுதல் செய்தனர். பிடிபட்ட செம்மரக்கட்டைகளின் மதிப்பு 15 லட்சம் ரூபாய் இருக்கும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். செம்மரக்கட்டைகளை பதுக்கிய நபர்கள் குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.